Bro, do you have any hidden talents? I have a talent, bro. I will show it. But don't make fun of it. Okay, bro, show your talent. இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? திறமை உள்ளவன் தன்னுடைய திறமையை காட்ட முடியாததெல்லாம் இங்க இந்த நாட்டுல பிரச்சனையே கிடையாது. இருக்கிற திறமையை ஃபர்ஸ்ட் காட்டவே நீ முடியாதுன்றதுதான் இன்னைக்கு இங்க பிரச்சனையே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை சைட் 404. இவரோட சேனலில் பல விதமான ரேண்டம் செட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் அந்த வீடியோஸில் வியூஸ் ஒழுங்காக போகிறதில்ல, அதேமாதிரி ஒரு சேனலும் க்ரோத் அடையிறதில்ல. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இவரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவரோட சேனலில் இருக்கிற வீடியோஸ்க்குலாம் லைக் பண்ணி அந்த வீடியோஸ் கீழே போய் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ தேங்க்யூ. ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அனதர் குசு வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மாதிரி வீடியோ நான் ஃபஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரிதல் இருக்கும். அப்புறம் புரியாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு என்னடா வீடியோன்னு நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் வந்து எப்போவுமே கண்டென்ட்டுக்காக பல ஆப்புகளில் போய் பார்ப்பேன். இந்த மாதிரி நான் தேடும்போது யூடியூப்பில் இந்த விஷயத்தை பார்த்தேன். A little bit of talc on the bottom. There we go. Oh, yeah. Like that. Okay. Is it? I haven't got a rear view mirror. Is the It looks very nice. Is it well covered? Okay. Yes, it's fantastic. Here we go. Okay, here we go. Okay. From 5. Okay. 5, 4, 3, 2, 1. இந்த விஷயத்தை பார்த்தோன்னே எனக்கு இது பண்ணலான்னு தோணுச்சு. சரி வேணாம், இது வந்து நல்லா இருக்காது, நம்ம வேற ஏதாவது ட்ரை பண்ணுவோம், ஏஎஸ்எம்எல் வீடியோ பண்ணோம்னு சொல்லிட்டு ஸ்விட்ச் ஆப்ல போனோம். அதை பார்த்தோன்னே வீடியோ பண்ற நினைப்பு வரல. சரி வேணாம், இதுதான் நம்ம வேற ஏதாச்சும் புதுசா பண்ணுவோம்னு சொல்லிட்டு திருப்பியும் யூடியூபு எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும்போது டப்புன்னு ஒரு யோசனை, என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் இந்த ஃபர்ட் வீடியோவையும் ஏஎஸ்எம்ஆரையும் சேர்த்து ஃபர்ட் ஏஎஸ்எம்ஆர் பண்ணலான்ட்டு. சார் நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார். இது நல்லா இருக்காதுன்னு தெரியும், பட் இருந்தாலும் புதுசா இருக்கும்ல. சரி இதை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஸ்விட்ச் ஆப்ல போய் ஃபர்ட் ஏஎஸ்எம்ஆர் போட்டேன், வரல. சரி யூடியூப்ல போய் போட்டேன், அப்பயும் வரல. ஐயோ இதுக்கப்புறம் என்னடா பண்றதுன்னு பார்க்கும்போது தான் ஒரு குரல். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது ரெடிட். அப்புறம் நான் என்ன பண்ணேன், /firts போட்டேன். 3-4 பேஜ் வந்தது. சரி 3-4 பேஜ் வருது, சரி இது எல்லாம் சொல்லி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ட்ஸ் வார்ல போனேன். ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க. அது விட்டு வெளியே வந்துட்டேன். சரி ஃபர்ட்ஸ்ன்னு இருக்கிறதுல மட்டும் போவோம்னு சொல்லிட்டு அதுல போனோடனே தான் இந்த கண்டென்ட் எனக்கு கிடைச்சது. என்னண்ணே கோழிக்கறியா? பட் இதுக்கு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கிற மாதிரி நான் அவங்களோட ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்டுக்கு நான் ரேட்டிங் கொடுப்பேன். என்னது என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா? ஆமாம்பா. மச்சே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். இதெல்லாம் ஒரு வீடியோவா நீங்க கேட்கலாம், ஆனா இதுவும் ஒரு திறமை தானே. இங்க பிரச்சனை என்ன தெரியுமா? திறமை உள்ளவன் தன்னுடைய திறமையை காட்ட முடியாததெல்லாம் இங்க இந்த நாட்டுல பிரச்சனையே கிடையாது. இருக்கிற திறமையை ஃபர்ஸ்ட் காட்டவே நீ முடியாதுன்றதுதான் இன்னைக்கு இங்க பிரச்சனையே. ஆடியன்ஸ் எல்லாம் ஹெட்செட் போட்டிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஹெட்செட்லாம் முக்கியம் இதுக்கு. இது நான் வந்து குவாலிட்டியான வீடியோ, இது நீங்க எல்லாம் கரெக்டா இருங்க. நானும் கரெக்டா ஹெட்செட் போட்டிருக்கேன். ஹெட்செட் போட்டியா இல்லையா? போட்டிருக்கல. நானே வால்யூம் அதிகமாக வச்சுதான் இதை கேட்க போறேன். ஏன்னா ரேங்கிங் கொடுக்க போறது நான் தானே.
ஆடியன்ஸ் நீங்களும் கொடுக்கலாம் கமெண்ட்ல வந்து, புரியுதா? ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட் தி ஓகே சப்பா. என்னடா இன்ஸ்டால்மெண்ட்ஸ்ல குசு விடுற? இது வந்து ஒரு மியூசிக்கல். அந்த மாதிரி முடிய வேண்டியது. ஆனா இவர் வந்து முயற்சி திருவினையாக்கும் முயன்றார், சாதிக்க முடியும். ஆனா இவரால் முடியல, அதனால இந்த வீடியோவை முடிச்சிட்டாரு. பட் இவரோட திறமைக்கும் இவரோட முயற்சிக்கும் நான் வந்து 8.5 கொடுக்குறேன் 10க்கு. இங்க பாருங்க. சும்மா லிக்விட் ஐட்டமா சாப்பிட்டுருப்பாரு போல. ஆளு ரொம்ப மன உளைச்சல போட்டிருக்காரு. ஆனா எப்படி அதை கேமரா எடுத்து ஏஎஸ்எம்ஆர் பண்ணாருன்னு தெரியல. பட் இவரோட அந்த வாட்டர் சத்தத்துக்காக இவருக்கு நான் 7.5 தரேன். அப்புறம் அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிறீங்க? நான் ஸ்கூல் படிக்கும்போது எவனாச்சும் குசு விட்டானா சந்ததே இல்லாம இருப்பான். நாங்க தான் கண்டுபிடிப்போம். எவன்டா விட்டது அதை? சும்மா கப்பு நாரம். எவன் விட்டான்னு சத்தியமா சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு அது மான பிரச்சனை, ஒத்துக்காவே மாட்டான். எவ்வளவு நேரம் சும்மா அவனும் மூக்க முடியும். ஏன்னா அவனுக்கு தான் தெரியும் அவன் தான் விட்டான்ட்டு. அவன் தான் ஃபர்ஸ்ட் ஏஞ்சி கேட்பான் யாரா விட்டதுன்ட்டு. கொடுக்குற நாங்க சொல்றோம், மாப்பிள்ள இவன் தான் விட்டுருக்கான், யாரோ விட்டா மாதிரி பேசுறான். இந்த மாதிரி குசு ஃப்ரெண்ட் இருந்தா ஃபர்ஸ்ட் டேக் பண்ணி விடுங்க. அவனோட டேலண்ட்டை வெளியே காட்டுட்டாங்க. அப்பதான் அவனும் ஒரு கின்னஸ் செக்டர்ல பேர் வாங்க முடியும். இவர் வந்து கேமராடே வந்து ஏஎஸ்எம்ஆர் பண்ணதுனால இவருக்கு வந்து 8.5 கொடுக்குறேன் நான். இவரோட திறமை நல்லா இருக்கு, புரியுதா? இன்னைக்கு வீடியோ கூட பெருசா தெரியல, மேல போட்டுக்கிறது பாத்தீங்களா? ஃப்ரைடே ஃப்ரீடம் ஃபர்ஸ்ட். It's nice one. Sound point 2 கொடுக்கும். அப்பதான் இவங்க கரெக்டா இருக்கும். இவர் போட்ட தலைப்புக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். நீங்க ஒரு குரூப்பா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் போயின்னு இருக்கீங்க, அப்படியே சைலண்டா இருக்கு இடமே. எவ்வளவு பெரிய சீரியஸான செக்ஷன்லயும் அந்த சவுண்டை கேட்டோன்னு ஆட்டோமேட்டிக்கா சிரிப்பு மட்டும் வந்துடும். இவருக்கு வந்து 8.5 கொடுக்கலாம் நம்ம. இவர் என்ன ரொம்ப சிரிக்க வச்சிட்டாரு. என்னடா ஹெலிகாப்டர் சத்தம்லாம் கேக்குது? ஒருத்தர் அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இவர் வந்து ஹெலிகாப்டர் விட்டதுனால இவர் வந்து 7.8 கொடுக்கும். ஓகே இவர் தான் வின்னர் ஆஃப் தி ஃபர்ஸ்ட். இந்த 10 out of 10 கொடுக்குறேன். இவர் தான் இந்த வீடியோட வின்னர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்ததா தெரியல, எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையா இருந்தது. இந்த வீடியோ பண்றதுக்கான மெயின் ரீசன் ஒன்று நான் சொல்லணும்னு இருக்கேன். இது வந்து எனக்கு ரியலாகவே நடந்தது. என்ன ஆச்சுன்னா, நான் வந்து லீவுக்கு வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஹவுசிங் போர்டு எங்கள் பாட்டி வீடு வந்து அப்போ வந்து 4 வீடு இருக்கும். அப்போ வந்து எதிர்க்கு ஒரு பாட்டி ஒரு தாத்தா அவங்க பையன் இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னா, நைட்டு ஒரு 8, 8:30 இருக்கும். நான் சாப்பிட்டு டிவி பார்த்துருந்தேன். திடீர்னு ஒரு லபலிதவும் சத்தம். என்னடா இது சத்தம் கேக்குதுன்னு போய் பார்த்தா அச்சுக்கு மாடுறாங்க அப்பனும் பிள்ளையும். நடக்குது. ஐயோ, நம்மளுக்கு என்ன, ரொம்ப சண்டையை பார்த்தா போதும். அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு லாஸ்டா அந்த பாட்டி வந்து சொல்றாங்க எதுக்காக சண்டைட்டு. அதை கேட்டோடனே தான் தெரிஞ்சது எவ்வளவு பிரச்சனை ஆயிடுது. என்ன பிரச்சனைனா, அந்த தாத்தாவோட பையன் வந்து சாப்பிட உக்காந்துருக்காரு. அப்போ இந்த தாத்தா என்ன பண்ணிட்டாரு, ஒரு குசு விட்டாரு. இத பார்த்த பையன் என்ன பண்ணா, சாப்பிடும் போது ஏன்டா குசு விட்டுன்னு சொல்லிட்டு தண்ணிக்குடி ஒரு சொம்பு தூக்கி அவர் தலையிலேயே வச்சிருக்கான். அவர்கிட்ட தம்பி குசு தாண்டா விட்டேன், இதனால அடங்குவாடா முடியும் கேட்டதுக்கு போட்டு குளிர் அடிச்சாரு. இது அந்த பாட்டி வந்து சொல்லும் போது அவங்க நாங்க கேட்கும்போது என்ன பெரிய சண்டையா இருக்கும், ஐயோ ஏதோ வேற ஏதோ சண்டையா இருக்கும். அந்த பாட்டி வந்து சொல்லும் போது தான் தெரிஞ்சது, பா இவர் சாடும் போது குசு விட்டாப்பா, அதுக்கு போட்டு அந்த பையன் அப்படி போட்டு அடி. இது கேட்டனே சிரிக்கிறதா இல்ல, அந்த தாத்தாக்கு ரத்தம் ஒரு பக்கம் ஊத்து, இந்த சைடு ஊத்துது. அவரை பார்த்து பாவப்படுறதுன்னு தெரியல ஒரு பக்கம். அது இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு இது ஒரு மெயின் ரீசன். இது வந்து நல்லா போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்ததான்னு தெரியல, எனக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்தது இந்த வீடியோ. நான் ரேட்டிங் கொடுத்ததுன்னா கரெக்டா இருந்ததுன்னா கரெக்ட்னு சொல்லுங்க. அப்படி நீ ரேட்டிங் தப்புன்னு சொல்லுங்க. நீ விட்ட குசு ஆடுவது எனக்கு அனுப்பு, நான் விட்ட குசு ஆடுவது உனக்கு அனுப்புறேன். நம்மள ரேட்டிங் போட்டு விளையாடுவோம். இதை அனுப்பணும், நீ என் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து எனக்கு அனுப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இன்னைக்கு தான் நான் பண்ணதுலே ஒரு சாட்டிஸ்ஃபையான வீடியோ. ஓகே, டாட்டா, பாய் பாய். டேய், நீ தானே குசு விட்ட.